துவந்த யுத்தம் அசோக் குமார் அவர்கள் கன்னி முயற்சியாக வந்து ஒரு ஷார்ட் ஃபில்மாக இது பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு கன்னி முயற்சியாக இருந்தால் கூட அவர் தொட்ட மேட்ரு ரொம்ப ஜீவனான ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மேட்ரு. அது ஒவ்வொரு நாளும் வந்து மீனவர்கள் எவ்வளோ அவசரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அழகாகவும் தெளிவாகவும் இதுக்கு வந்து ஒரு விடிவு இல்லையா விமோசனம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் ரைஸ் பண்ணுற மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து தமிழகத்தில் டெய்லி அனுபவிச்சுட்டு இருக்காங்க அந்த மீனவர்கள். ஸோ இதை வந்து இது ஏன் வந்து இதுக்கு ஒரு விடிவு வரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி எழுப்புற அளவுக்கு அந்த எண்டு வந்து சைஸ்னாக சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளுடைய அதாவது மனிதர்கள் அவங்க வந்து மனித நேயங்கிறதே இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னா கடலுக்குள்ளே போகிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. கடலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு நாளும் குழப்புக்காக போகிறாங்க, ஒவ்வொரு நாளும் ரிஸ்க்கு தான். ஆனால் அந்த ரிஸ்க்கை விட ரொம்ப மோசமான ஒரு ரிஸ்க்கு வந்து இப்போ இவங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைங்கிறத ரொம்ப தெளிவாக அசோக்குமார் சொல்லியிருக்காரு. நல்லா எழுதி நல்லா எடுத்துருக்காரு. ஸோ என்னுடைய மனமார்ந்த நண்பர்கள் அந்த படம் பார்க்கும்போது என்னென்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு விமோசனம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது படமாக சொல்கிறத விட ஒரு சினிமா எடுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு வாழ்க்கை என்ன நடந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சில பேருடைய வாழ்க்கையை தான் எடுத்து காமிச்சிருக்காரு. நல்ல முயற்சி, பாராட்டுகள். நாம் சொந்த நாட்டின் நகரிகள் எங்கு செல்வதோ